வணக்கம் நண்பா. வெல்கம் டு ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மஹிந்திரா 515 டிஐ பூமித்ரா சைன் ட்ராக்டர் சேலுக்கு வந்து அந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துட்டு ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிராக்டர்ஸ்லாம் டெய்லி சேலுக்கு அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. அதையும் மிஸ் பண்ணுறேன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை ஆலும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இந்த மாதிரி டிராக்டர்ஸில் போடும்போது உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியுங்க. சரிங்க, இந்த வீடியோவில் வண்டியோட டீட்டெயில்ஸ் பற்றி தெளிவாக பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா மஹேந்திரா 515 டிஐ பூமித்ரா வண்டிங்க. இந்த விட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. சிங்கிள் ஓனருங்க. ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்க. வெஹிக்கிள் கிளாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் டாட்டாங்க. இன்ஜின் கிரவுண்ட் கீர் பஸ்லாம் தெளிவாக இருக்குன்னு ஓனர் சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியோட ரேட்னு பார்த்தீங்கன்னா TN 18 AL 6447ங்க. இப்போ ஸ்டோரிங் சுற்றி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாப் பம்பர் ஹூக் பைட் எதுவுமே இல்லைங்க. இன்சூரன்ஸ் இல்லைங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 40% வருங்க. இந்த வண்டியோட ரேட்னு பார்த்தீங்கன்னா 4,80,000 சொல்லிக்கிறாங்க. ஃபிக்ஸ்ட் ரேட்டில் ஓனர் சொல்லிக்கிறாங்க. நீங்கள் நேரில் பேசினா ரேட்டு குறைச்சிக்குவாங்க. கீழே டிஸ்கில் பார்த்தீங்கன்னா ஓனரோட கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் தருங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிங்க. நேரில் பேசினா ரேட் குறைச்சிக்குவாங்க. நம்ம சேனலில் உங்கள் டாட்டிக்கு சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனல் டிஸ்கில் இருக்கிற ஆப்ஷன் நம்பருக்கு உங்கள் டாட்டோட ஃபோட்டோஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை ஆலும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களையும் சந்திக்கும் வரை இப்படிக்கும் ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.